So welcome to A1 guys. இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா சென்னை அசோக் நகர்ல ஒரு 2 floor work UPVC மெட்டீரியல்ல பண்ணிருக்கோங்க. So கிச்சன்ல இருக்கும். கிச்சன்ல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு full and full Turkish blue color with black color handle fix பண்ணி கொடுத்திருக்கோம். So இங்க பார்க்கலாம் cutlery ஒன்னு கீழ plate trolley நம்ம வச்சு கொடுத்திருக்கோம். SS stainless steelங்க. So இந்த சைடு சிங்க் இருக்கனால அவுட்டர் டோர் மட்டும் கவர் பண்ணிருக்கோம். இந்த சைடு உள்ள பார்ட்டிஷன் வச்சு நம்ம ஷீட்லயே பண்ணி கொடுத்திருக்கோங்க. So இது வந்து UPVC மெட்டீரியல் தான். உங்களுக்கு weight எல்லாம் தாராளமா தாங்கும். இந்த சைடு பாத்தீங்கன்னா சிலிண்டருக்காக உங்களுக்கு ஓபன் ஸ்பேஸ் அவுட்டர் டோர் மட்டும் கவர் பண்ணி கொடுத்திருக்கோம். வித் வென்டிலேட்டரும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்திருக்கோங்க. வால் பாக்ஸ் பார்க்கலாம். வால் பாக்ஸும் சேம் ஒயிட் அண்ட் டர்க்கிஷ் ப்ளூ கலர். ஸோ உள்ள பார்ட்டிஷனும் நம்ம ஷீட்லேயே தான் பண்ணியிருக்கோம். கீழே ஸ்பைசி ரேக்கு. தென் மேலே லாஃப்ட் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒயிட் அண்ட் டர்க்கிஷ் ப்ளூ கலர் காம்பினேஷனில் தான் பண்ணியிருக்கோம். தென் அப்படியே பெட்ரூம் பார்த்துட்டிங்கன்னா பெட்ரூமில் வந்து கிரே அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் நம்ம பண்ணியிருக்கோம். ஷெல்ஃப்ஸ் ஆல்ரெடி அவங்க ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் அவுட்டர் டோர் மட்டும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே லாஃப்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷன் வித் பிளாக் கலர் ஹேண்டலோடு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு ஒர்க் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரெஸ்பெக்டிவ் மேனேஜர்ஸ் உங்கள் வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணி கொடுப்பாங்க. தேங்க்யூ.